ராதே கிருஷ்ண. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசிய வரிசையில இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறது 4வது வாக்கியத்தை பற்றி தான். சில விஷயங்களை கேட்கும் போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. இப்படிப்பட்ட பல விஷயங்களை தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரொம்பவே எளிதா அழகா சொல்லி இருக்காங்க. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்துல 4வது வாக்கியம் என்ன அப்படின்னா, தசமுகனை செற்றேனோ பிராட்டியை போலே. நம்ம எல்லாருக்குமே ராமாயணம் தெரியும். ராமாயணத்துல ஹீரோ யாருன்னு கேட்டா ராமர், ஹீரோயின் சீதா தேவி, வில்லன் யாருன்னா ராவணன். இந்த ராவணனை தான் ஹீரோவான ஸ்ரீராமபிரான் வதம் செஞ்சிருக்காரு. ஆனா இங்க திருக்கோளூர் பெண் பிள்ளை என்ன சொல்றாங்க தெரியுமா? ராவணனை வதைத்தது ராமர் கிடையாது, சீதா பிராட்டின்னு சொல்றாங்க. அதுக்கும் காரணம் இருக்கின்றது. தசமுகன் என்றால் ராவணன். 10 முகங்களை உடைய ராவணன் என்றே நம்முடைய ராமாயணம் ராவணனை பற்றிய அறிமுகத்தை செய்து வைக்கின்றது. தசமுகனாக இருக்கக்கூடிய ராவணன் அழிய வேண்டும் என்பதற்காக தான் சீதா தேவி ராமருடன் காற்றுக்கே புறப்பட்டு வந்தார்களாம். இந்த ராவணனுக்கு அழிவு ஏற்படும் விதத்திற்கு காரணமாகத்தான் மாய மானையும் கேட்டார்களாம். அது மட்டுமல்லாமல் லக்ஷ்மணரையும் திட்டி அனுப்பினார்கள். அப்படி இருக்கின்ற நேரம் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் அங்கு இல்லை. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டே ராவணன் வந்தான். சீதா தேவியை கவர்ந்து சென்றான். இலங்கை அசோக வனத்தில் சிறையும் வைத்தான். இலங்கையில் சீதாதேவி சிறை வைக்கப்பட்டிருந்தாலும் சதா ராமநாமத்தை தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த ராமநாமத்தால் சீதா தேவியால் ராவணனை கொன்றிருக்க முடியும். ஒரு புல்லை கிள்ளி போட்டு அந்த புல்லை பார்த்து ராவணனுக்கு அறிவுரை சொன்னார்கள். அவனை அந்த புல் அளவிற்குத்தான் சீதா தேவி மதித்தார்கள். இலங்கையை மட்டுமல்ல, அகில உலகத்தையே நான் சுடுவேன். ஆனால் நான் அப்படி செய்தால் அது ராமருடைய வில்லாற்றலுக்கு குறையை ஏற்படுத்தும் என்று சீதா தேவி சொல்லி இருக்கின்றாராம். கம்பராமாயணம் சொல்கிறது. சீதா தேவியை ராவணனை சுட்டெரித்திருந்தாங்க அப்படின்னா ராமபிரானுடைய வீரம் இன்னைக்கு நமக்கு தெரியாமலே போயிருக்கும். அந்த குறை வரக்கூடாதுன்னு தான் சீதா தேவி ராமருக்காக காத்திருக்காங்கன்னு அனுமன் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் கம்பராமாயணமும் சொல்கின்றது. ராமர் ராவணனை வதம் செய்திருந்தாலும் அவனுடைய அழிவிற்கு சீதா தேவியின் செயல்கள் தான் காரணமாக இருந்திருக்கின்றது. அதையே திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கின்றாள். தசமுகனை செற்றேனோ பிராட்டியை போலேன்னு. செற்றேனோ அப்படின்னா அழித்தேனோ அப்படின்னு அர்த்தம். ராவணனுடைய அழிவிற்கு காரணமா இருந்த பிராட்டியை போன்று நானும் கெட்ட விஷயங்கள் அழியறதுக்கு காரணமா இல்லையே அப்படின்னு தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்லி இருக்காங்க. நாம எப்போதும் நல்ல விஷயங்களுக்கு துணை போகணும். கெட்ட விஷயங்களை வேற இருக்கிறதுக்கு நாம துணையா இருக்கணும். ஆனா கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு துணையா இருக்க கூடாது. அனைத்தும் கண்ணன் லீலையே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.